வெல்கம் டு ரூபா கிச்சன். இன்னைக்கு வந்து நம்ம பச்சை முந்திரி மட்டன் வறுவல் பார்க்க போறோம். இதான் பச்சை முந்திரி, அதாவது பச்சையா இருக்கும் போதே எடுத்து யூஸ் பண்றது. மட்டன் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் 3 வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு பட்டை, தேவையான அளவு உப்பு, மிளகாய் பொடி. இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதில் ஒரு குக்கர் வச்சிருக்கேன். குக்கர் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். இதில் ஒரு குழி கலந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு துண்டு பட்டை போட்டுக்கிறேன். இப்போ பட்டை நல்லா பொரிஞ்சிடுச்சு. வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இப்போ எடுத்து வச்சுட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டேன். எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கட்டும். ஓரளவு குக் ஆயிடுச்சு. இதில் எடுத்து வச்சிருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். இது வந்து நான் ஒரு தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்க மட்டன் சேர்த்துக்கிறேன். இது வந்து 1/4 கிலோ மட்டன். மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 50 ml தண்ணி விட்டுக்கிறேன். இதை லாக் பண்ணி ஒரு 5 விசில் விட்டுடலாம். அதுக்குள்ள இந்த முந்திரி பருப்பை வந்து நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். பேன் வச்சிருக்கேன். அதில் கொஞ்சமா தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த முந்திரி பருப்பை பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எல்லா இடத்துலையும் கிடைக்காது. இந்த விளைய வைக்கிற இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வச்சு விற்பாங்க. அங்கே தான் கிடைக்கும். தண்ணி வந்து பாயில் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பை அது வேகணும்னு இல்லை, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் அந்த சூட்லேயே அது வந்து அந்த தோல் உரிச்சிக்கிட்டு வந்துடும். இதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டோம். இப்போ இதை உரிச்சிக்கலாம். இந்த மாதிரி உரிச்சு எடுத்துட்டோம். ப்ரெஷர் நல்லா இறங்கிடுச்சு குக்கரில். இப்போ அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா குக் ஆகிடும். குக் ஆகிட்டோடனே நம்ம வந்து பக்கத்துலேயே ஒரு கடாய் வச்சு அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ பாருங்க நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பச்சை முந்திரி மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.